அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. சரியாக காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை 7 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்து கொண்டு இருக்கிறேன். தற்போதைய ஆய்வு முடிவின்படி 8ஆம் தேதி தொடங்கி பெய்ய வேண்டிய அந்த மழை உறுதியாக தெரிகிறது. 8ஆம் தேதி துவங்கி பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி 4ஆம் தேதி ஆகுது. நேற்று 3ஆம் தேதி, 2ஆம் தேதியிலிருந்து உங்களிடம் தெளிவாக கூறிக்கொண்டிருக்கிறோம். ஏன் 1ஆம் தேதியிலேருந்தே கூறிக்கொண்டிருக்கிறோம். அறுவடை பணிகளை விரைந்து பண்ணுங்கன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி ஆகுது. இன்னும் 5, 6, 7 இந்த 3 நாட்கள் தான் டயருக்கு. ஒன்று 7ஆம் தேதி கூட முன்கூட்டியே வந்து துவங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அல்லது பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி துவங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. 8ஆம் தேதி தூங்கக்கூடிய மழை எடுத்தடுப்புலேயே நம்மளுக்கு கடலோர மாவட்டங்களில் கனமழை கொட்டாது. அதாவது மிதமான மழை, பல்வேறு இடங்களில் மிதமான மழையாக துவங்கி பின்னர் சற்று கனமழையாக வலுவடைந்து அதே 8ஆம் தேதியில் இரவில் சற்று கனமழையாக வலுவடைந்து 9ஆம் தேதி தமிழ்நாடு கடலோர மாவட்டங்கள் அனைத்திற்குமே கனமழை இருக்கிறது. அநேக மாவட்டங்களுமே பரவலாக நல்ல ஒரு மழை தெரிகிறது. அன்றைய தினங்களே ஒரு 15 சென்டிமீட்டர் வரைக்கும் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது 8ஆம் தேதி வாக்கில் நள்ளிரவு நேரங்களில். அப்புறம் 9ஆம் தேதி வாக்கில் அதே நிலை. 10ஆம் தேதியிலேருந்து தான் அதி கனமழை. 9ஆம் தேதி வரைக்கும் 9ஆம் தேதி கன முதல் மிக கனமழையாக இருக்கும். 10ஆம் தேதி அதீத கனமழை வரை இருக்கும். இது அனைத்து தமிழக கடலோர மாவட்டங்களும், அனைத்து உள் மாவட்டங்கள். அது நமக்கு பார்த்திங்கன்னா ஈரோடு, நாமக்கல், கரூர் வரைக்கும் இந்த மழை போகும். இங்கே கடலோரத்தில் தொடங்கி தூத்துக்குடியும் பெய்யும், திருநெல்வேலியும் கனமழை பெய்யும். இதிலே டாப் ரேஞ்ச் அதிகமாக மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் எதுன்னு பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள் தான். இந்த சுற்றுலா அதிகமாக மழை பெய்யக்கூடிய இந்த மாவட்டங்களுடைய பட்டியல் என்னென்னா தென் மாவட்டங்கள் தான். அதில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் மற்றும் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் இன்னும் சில மாவட்டங்கள் இதில் உள்ளிடங்கும். திருச்சி வரைக்குமே அதிக கனமழை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாகை, தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அதிகமான ஒரு மழைப்பொழிவு என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழையை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஆய்வு முடிவின்படி 16ஆம் தேதி வரைக்கும் ஜனவரி மாதம் முதல் சுற்று மழையாக அமையும். 16ஆம் தேதி வரைக்கும் இல்லை, ஏற்கனவே ஒரு மழை வந்துருச்சு. ஜனவரி மாதம் 2வது சுற்று மழையாக வரும். இந்த பருவமழை பொறுத்தவரைக்கும் 2வது சுற்றுமலை, அப்புறம் பின்னர் 18ஆம் தேதிக்கு பின்னர் ஒரு 3வது சுற்றுமலை என மாறி மாறி வர இருக்கிறது. மீண்டும் ஏரி குளங்கள் உடையலாம், அந்த அளவுக்கு வாய்ப்பு தெரிகிறது. நாம் நேற்று இரவு நேரங்களில் எவ்வளோக்குள்ள பேசணுமோ அதெல்லாம் நடக்க இருக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருங்க. 11 மணி வானிலை அறிக்கையில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.